गुड मॉर्निंग स्टूडेंट्स इनके नम्बर पाकपो एरिया रिलेटेड टू सर्कल्स चैप्टर नम्बर और सर्कल्स एरिया वो नम्बर तरी ऑलरेडी पाई आर स्क्वायर इत सर्कल्स वो वे स्ट्रक्चर्स और फिगर्स वो कंबाइंड इला वो अंत सर्कल वो एदार्ट और लाइन कट पा बैलेंस पार्ट अब सेगमेंट एरियास अब आर्को लेंत इपी वो कैलकुलेट पड़े अभी वो चैप्टर पाकपो अद्डी वो फर्स्ट नम्बर सब टर्मसाजी अर्मस पाकल फर्स्ट और सर्कल सर्कल नम्बर इन या वो सर्कम्फ्रेंस अर्कलोड पेरीमीटर ना सर्कम्फ्रेंस अब और सर्कल को और सेन्टर अंत सेन्टर और रेडियस मटा नाम वो सर्कल वर मुटर वो रेडियस नम्बर सर्कल वर मुटर को सर्कम्फ्रेंस टच पड़े पार्ट अइन वो रेडियस रेडियस टूवल मल्टिप्ले पड़ा वर्द डयामीटर डयामीटर सर्कलोड और सर्कम्फ्रेंस ओरियंटल सेन्टर वालिया इन टच पड़े लाइन के पेर वो डयामीटर पे अब रेडियस वो टू आल मल्टिप्ले पड़े ईक्वल टू आर इज ईक्वल टू डयामीटर नेक्स्ट सेन्टर इलाम वेरे टू पॉइंट टच पड़ा सर्कम्फ्रेंस अइन के पेर वो कार्ड अब सीहचओआरडी कार्डन पे अब सर्कल लांगस्ट कार्ड वो डयामीटर ऐसा कार्डन सर्कम्फ्रेंस वो रेडत टच पड़े कार्डन सोल्व अरे लांगस्ट कार्ड वो डयामीटर ऐसा इत सेन्टर वाले इतनी पक पा चिना पकड़ों इतो चिना अब वो लांगस्ट कार्ड आफ द सर्कल वो डयामीटर नेक्स्ट कार्डन चलिए रे रे टच पड़े रे पॉइंट टच पड़े सर्कम्फ्रेंस और लाइन वो इंब टेंजेंट और सर्कल अवटर वो लाइन वर पॉइंट टच पड़ी टेंजेंट वो सर्कल रे पॉइंट टच पड़ी लाइन के पे वो सीकंट अब इतनी टेंजेंट इतना सीकंट नेक्स्ट इप्पो डायमीटर वंदु अरंजाच्चु इप्पो डायमीटर ओरु लाइन वंदु ईक्वला कट पण्रोम ओरु सर्कल ईक्वला कट पण्रोमना डायमीटर दान कट पण्णु ईक्वल टू हाफ्स आ वंदु कट पण्रदु डायमीटर अप्पो इदु अद एन्नु सोल्लाना सेमी सर्कल अप्पडिन सोल्लाम एन्नु सोल्ला सेमी सर्कल नु सोल्लाम नेक्स्ट फोर आ पिरिच्चोम अप्पडिना अद क्वाड्रेंट नु सोल्लुवोम ओरु सर्कल फोर ईक्वल हाफ आ पिरिच्चोना अंद ओरु पार्ट वंदु क्वाड्रेंट अप्पडिन सोल्लुवोम अब इोड एरिया पई आर स्कोय बै टू ऐन सर्कलोड पाद एरिया सर्कलोड वन बै फोर अई आर स्कोय बै फोर नेक्स्ट वो कॉन्सेंट्रिक सर्कल सेन्टर वित् सेम सेन्टर इफ वी ड्रा टू सर्कल वित् डिफरेंट रेडियस दोस आर कॉल्ड एज कॉन्सेंट्रिक सर्कल रेडियस डिफर आगो आना सेन्टर उन्नुदा सेम सेन्टर ரெண்டு வெவ்வேறு ரேடியஸ்க்கு ரெண்டு சர்க்கிள்ஸ் வரையணும் அத கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் னு சொல்லுவோம் அதுல சின்ன சர்க்கிளோட ரேடியஸ் ஸ்மால் r னு பெரிய சர்க்கிளோட ரேடியஸ் கேபிடல் r னு எடுத்துக்கலாம் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காக நெக்ஸ்ட் ஒரு சர்க்கம்ஃபரன்ஸ் னா பெரிமீட்டர் ஆஃப் தி சர்க்கிள் சொன்னோம் இல்லையா அதோட வேல்யூ என்ன அப்படினா ஃபார்முலா 2 பை r அப்ப ஒரு செமி சர்க்கிள் இருக்குனா அந்த செமி சர்க்கிளோட லெந்த் ஆஃப் arc வந்து 2 பை r / 2 னு வரும் ஏனா ஹோல் வந்து 2 பை r அப்ப பாதி மட்டும் 2 பை r / 2 ஆனா இப்ப செமி சர்க்கிள் அப்படிங்கிறது வந்து இந்த கர்வும் பிளஸ் இந்த லைனும் ரெண்டும் சேர்ந்தத தான் வந்து ஒரு செமி சர்க்கிள் அப்ப இந்த செமி சர்க்கிளோட பெரிமீட்டர் கேட்டாங்க அப்படினா நீங்க இந்த ஆர்க்கோட லெந்த் அதாவது 2 பை r / 2 பிளஸ் இந்த லெந்தையும் ஆட் பண்ணனும் டயாமீட்டரையும் ஆட் பண்ணனும் அப்பதான் வந்து இந்த செமி சர்க்கிளோட होल पेरिमीटर உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி இந்த குவாட்ரன்ட்டோட ஹோல் பெரிமீட்டர் வேணும்னா லெந்த் ஆஃப் இந்த ஆர்க் லெந்த் ஆஃப் இந்த ஆர்க் பிளஸ் இந்த ரேடியஸ் பிளஸ் 2r கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிமீட்டர் ஆஃப் தி குவாட்ரன்ட் கிடைக்கும்
இந்த ஃபார்முலாஸ் இந்த கான்செப்ட்ஸ் வச்சு சின்ன ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் 1 மார்க்ஸ்ல கேட்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் பாருங்க. தி ரேடியஸ் ஆஃப் 2 சர்க்கிள்ஸ் ஆர் 13 சென்டிமீட்டர் அண்ட் 16 சென்டிமீட்டர் ரெஸ்பெக்டிவ்லி. ஃபைண்ட் தி ரேடியஸ் ஆஃப் தி சர்க்கிள் விச் ஹேஸ் சர்க்கம்ஃபரன்ஸ் ஈக்குவல் டு தி சம் ஆஃப் சர்க்கம்ஃபரன்சஸ் ஆஃப் 2 சர்க்கிள்ஸ். அதாவது ரெண்டு சர்க்கிள் இருக்கு, ஒரு சர்க்கிளோட ரேடியஸ் 13 சென்டிமீட்டர், இன்னொரு சர்க்கிளோட ரேடியஸ் வந்து 6 சென்டிமீட்டர். அப்போ find the radius of the circle which has circumference equal to the sum of circumferences of two circles. அதாவது இந்த ரெண்டு சர்க்கிள் வரைஞ்சிட்டோம்னா இந்த ரெண்டு சர்க்கிள்ஸோட சர்க்கம்ஃபரன்ஸை ஆட் பண்ணால் என்ன லென்த் வருதோ அதை வந்து அதை சர்க்கம்ஃபரன்ஸாக வச்சிருக்கிற சர்க்கிளோட ரேடியஸ் கேட்குறாங்க. அப்படின்னா என்ன மீனிங், இந்த ரெண்டு சர்க்கிளோட ரேடி சர்க்கம்ஃபரன்ஸை ஆட் பண்ணீங்க அப்படின்னா புதுசாக ஃபார்ம் ஆகிற சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸுக்கு ஈக்குவல் அப்படின்னு மீனிங். ஒரு சர்க்கிளோட ரேடியஸ் 13, இன்னொரு சர்க்கிளோட ரேடியஸ் வந்து 6 சென்டிமீட்டர், இந்த ரெண்டு சர்க்கிளோடைய சர்க்கம்ஃபரன்ஸை ஆட் பண்ணால் வர்றதான் நியூவாக ஃபார்ம் ஆகிற சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ். அப்படின்னு என்ன அர்த்தம், 2πr1 ப்ளஸ் 2πr2 இஸ் ஈக்குவல் டு 2πr3. இது கிவன், அவங்களே கொடுத்துருக்குறாங்க. அப்போ பாருங்கள், 2π காமன் எடுத்தீங்கன்னா ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ, இப்போ 2π யும் 2π யும் கேன்சல் ஆயிரும். ஸோ r1 ப்ளஸ் r2 இஸ் ஈக்குவல் டு r3. ஆர்வன் நம்மளுக்கு தெரியுமா, ஆர்டூவும் தெரியுமா, 13 + 6 = 19 சென்டிமீட்டர். அப்போ புதுசாக ஃபார்ம் ஆகிற சர்க்கிளோட ரேடியஸ் என்ன, 19 சென்டிமீட்டர். க்வெஸ்சன் அதான், ஃபைண்ட் த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் விச் ஹேஸ் சர்க்கம்ஃபரன்ஸ் ஈக்குவல் டு சம் ஆஃப் த சர்க்கம்ஃபரன்சஸ் ஆஃப் 2 சர்க்கிள்ஸ், 19 சென்டிமீட்டர் தான் ஆன்சர். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து 1 மார்க்கில் கேட்குற சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ப்ராப்ளம், த காஸ்ட் ஆஃப் ஃபென்சிங் எ சர்க்குலர் ஃபீல்ட் அட் த ரேட் ஆஃப் 24 rupees per meter is rupees 5280. The field is to be ploughed at the rate of 0.5 rupees per meter square. Find the cost of ploughing the field. அப்படின்னு என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு சர்க்குலர் ஃபீல்டு இருக்குது, அதாவது ஒரு ஃபீல்டு இந்த ஷேப் ஆஃப் எ சர்க்கிள், அதை வந்து ஃபென்ஸ் பண்ணுறாங்க. ஃபென்ஸ் என்னென்னா வேலி போடுறது. அட் த காஸ்ட் ஆஃப் ₹24 per meter இஸ் 5280. அந்த சர்க்குலர் ஃபீல்டுக்கு வேலி போடுறதுக்கான டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து 5280. 1 மீட்டருக்கு ₹24 வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ டோட்டலாக 5280 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா எத்தனை மீட்டர்ஸ் இருக்கணும் அந்த சர்க்கம்ஃபரன்ஸு, டோட்டலாக நம்ம எவ்வளோ செலவு பண்ணோம், டிவைடட் பை காஸ்ட் பர் மீட்டர். லென்த் ஆஃப் த ஃபென்ஸ் இஸ் ஈக்குவல் டு டோட்டல் காஸ்ட் டிவைடட் பை ரேட் பர் மீட்டர். இப்போ லென்த் ஆஃப் த ஃபென்ஸ் என்ன, அது சர்க்குலர் ஃபீல்டுங்கிறதுனால அது வந்து சர்க்கம்ஃபரன்ஸ். 2πr இஸ் ஈக்குவல் டு 5280 by 24. இப்போ 2π இந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்கன்னா 2 × 22/7 கீழே வந்துடும், இந்த 7 நியூமரேட்டருக்கு போயிடும். இதை சால்வ் பண்ணிங்கன்னா ரேடியஸ் வந்து 35 மீட்டர்னு கிடைக்கும். அந்த சர்க்குலர் ஃபீல்டோட ரேடியஸ் வந்து 35 மீட்டர். நம்மளுக்கு க்வெஸ்சன் என்ன கேட்டிருக்காங்க, ஃபைன் த காஸ்ட் ஆஃப் ப்ளஃபிங் த ஃபீல்டு. ஃபீல்டை ப்ளஃப் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், டிராக்டர் வச்சு ப்ளஃப் பண்ணுவோம் இல்லையா. அப்போ அந்த ஃபீல்டோட ஏரியாவை கண்டுபிடிக்கணும், ஏரியா கண்டுபிடிக்கணும். 1 மீட்டர் ஸ்கொயருக்கு 50 பைசே, அதாவது 0.5 ருபீஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ ஏரியா கண்டுபிடிச்சி 0.5 ருபீஸால் மல்டிப்ளை பண்ணோன்னா காஸ்ட் ஆஃப் ப்ளஃபிங் த ஃபீல்டு கிடச்சிடும். அப்போது நம்ம ஏரியா கண்டுபிடிக்கணும், ஆர் கண்டுபிடிச்சாச்சு. ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, πr² இப்போ 22/7 × 35 × 35 வந்து 3850 மீட்டர் ஸ்கொயர். அப்போ இது வந்து ஏரியா ஆஃப் த ஃபீல்டு. நம்மளுக்கு என்ன வேணும், ப்ளஃப் பண்ணதுக்கு உண்டான செலவு. அப்போ என்ன பண்ணும், 50 பைசே, அதாவது ₹0.5 per meter square. அப்போ டோட்டலாக எவ்வளோ மீட்டர் ஸ்கொயரு, 3850 × 0.5 வந்து 1925 ருபீஸ் வந்து அந்த ஃபீல்டை ப்ளஃப் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள், த வீல்ஸ் ஆஃப் எ கார் ஆர் டயாமீட்டர் 80 சென்டிமீட்டர் ஈச். அதாவது ஒரு காரோட வீலோட டயாமீட்டர் வந்து 80 சென்டிமீட்டர். எல்லா வீல்ஸுக்குமே ஒரே டயாமீட்டர் தான் இருக்கும். ஹவு மெனி கம்ப்ளீட் ரெவல்யூஷன்ஸ் டஸ் ஈச் வீல் மேக் இன் 10 மினிட்ஸ் வென் த கார் இஸ் ட்ராவலிங் அட் எ ஸ்பீட் ஆஃப் 66 km/h? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கார் வந்து 66 km/h அப்படிங்கிற ஸ்பீடில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது.
அப்படின்னா 10 மினிட்ஸில் அந்த கார் வந்து அந்த காரோட வீல் வந்து எத்தனை ரெவல்யூஷன்ஸ் மேக் பண்ணியிருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு 1 மினிட்டுக்கு ஃபஸ்ட்டு சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த வீல் கண்டுபிடிக்கணும். அப்போ 2πr, தட் இஸ் 2 × 22/7 இன்டூ ரேடியஸ் வந்து 40, ஏன்னா டயாமீட்டர் 80 அதனால் ரேடியஸ் 40. இப்போ 2πr இஸ் ஈக்குவல் டு 1760/7 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்பீட் ஆஃப் த கார் வந்து 66 km/h கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா என்ன, சென்டிமீட்டரில் தான் இருக்குது, சென்டிமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி அவங்க கேட்டிருக்கிறது 10 மினிட்ஸுக்கு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம கிவன் 66 km/h என்ன என்ன எது கன்வெர்ட் பண்ணணும், சென்டிமீட்டர் பர் மினிட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்படின்னா 66 கிலோன்னு என்ன அர்த்தம், 1000. 66 × 1000/1 hour 60 மினிட்ஸ், அப்போ 1100 meters per minute. 1100 meters per minute சென்டிமீட்டராக மாற்றணும்னா 100 மல்டிப்ளை பண்ணும், ஏன்னா 1 meter இஸ் ஈக்குவல் டு 100 centimeter. ஸோ 1100 × 100 வந்து 110000 centimeters per minute. இப்போ 1 மினிட்டுக்கு இது எவ்வளோ சென்டிமீட்டர் மூவ் ஆகுது, 1100 centimeter மூவ் ஆகுது 1 மினிட்டுக்கு. இப்போ 10 மினிட்ஸுக்கு எவ்வளோ மூவ் ஆகணும், 1100 000 000 centimeter மூவ் ஆகும் 10 மினிட்ஸுக்கு. அப்போது எத்தனை ரெவல்யூஷன்ஸ்னு எப்படி கண்டுபிடிப்போம், டோட்டலாக மூவ் ஆகிருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து இது, ஒரு ஒரு ரெவல்யூஷனுக்கு அதோட எவ்வளோ மூவ் ஆகும், அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளவோ அவ்வளோதான் மூவ் ஆகும், அதாவது 1760/7. இப்போ கம்ப்ளீட் ரெவல்யூஷன்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுவோம், டோட்டல் டிஸ்டன்ஸ் கவர்டு இன் 10 மினிட்ஸ் டிவைடட் பை சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த வீல், தட் இஸ் 1100000 000 / 1760/7. இதை சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4375 அப்படின்னு ஆன்சர் வரும். இப்போ 4375 கம்ப்ளீட் ரெவல்யூஷன்ஸ் வந்து 10 மினிட்ஸில் அந்த காரோட வீல் வந்து மேக் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு ஏரியா ஆஃப் செக்டார் அண்ட் செக்மெண்ட் ஆஃப் ஏ சர்க்கிள். அதாவது இப்போ ஒரு நம்ம பேக்கரிக்கு போய் கோகோனட் பன் வாங்கியிருப்போம் இல்லையா, இல்லாட்டி நம்ம பர்த்டேக்கு கேக் கட் பண்ணுவோம், அதில் எப்படி இருக்கும், பர்த்டே கேக் எப்படி ரவுண்ட் சர்க்கிள் கேக்காக இருந்துச்சுன்னா நம்ம எப்படி கட் பண்ணுவோம், அந்த கோகோனட் பன் மாதிரி கட் பண்ணுவோம் இல்லையா. இந்த டயக்ராம் பாருங்கள், இதுதான் கேக் அப்படின்னா இதை வந்து இப்படி ஒரு கட் பண்ணுவோம். அப்போ பண்ணிங்கன்னா அந்த கேக்கை வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் அந்த பீஸ் இருக்கும் இல்லையா, இதை வந்து செக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு பீஸை நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, ஒரு சர்க்கிள் கேக்லேருந்து அந்த கட் பண்ணி எடுக்கிற பீஸ் வந்து இந்த ஷேப்பில் இருக்கும் இல்லையா, இந்த ஷேப்பை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா செக்டார் அப்படின்னு சொல்லுவோம். செக்டார் அப்படின்னா இந்த இது ரெண்டுமே செக்டார் தான், அதாவது கேக்கில் ரிமைனிங் இருக்கிற பீஸும் செக்டார் தான், அந்த சர்க்கிளில் ரிமைனிங் இருக்கிற பீஸும் செக்டார் தான், நம்ம கட் பண்ணி எடுக்கிறதும் செக்டார் தான். இதில் இது சின்னதாக இருக்கிறதுனால இதை மைனர் செக்டார்னு சொல்லுவோம், பெருசாக இருக்கிறதுனால இதை மேஜர் செக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, இந்த மைனர் செக்டாரு, இந்த மைனர் செக்டாரோட ஏரியாவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ கண்டிப்பாக இது ஒரு லைன் இது ஒரு லைன் ரேடியஸ் இல்லையா, இந்த சர்க்கிளோட ரேடியஸ் இந்த ரெண்டுமே, இந்த ரெண்டு ரேடியஸ்க்கும் நடுவில் இருக்கிற ஆங்கிள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன ஆங்கிள்னு க்வெஸ்சன்ஸில் மேபி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாவது க்ளூ கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த ஆங்கிள் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இந்த ஆங்கிளும் இந்த ரேடியஸும் தெரிஞ்சிச்சுன்னா வீ கேன் ஈஸிலி ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் திஸ் மைனர் செக்டார். எப்படின்னு பாருங்க, ஃபார்முலா ஏரியா ஆஃப் மைனர் செக்டார் இஸ் ஈக்குவல் டு θ/360 × πr². இப்போ தீட்டாங்கிறது என்ன, இந்த ரெண்டு ரேடியஸ்க்கும் நடுவில் ஃபார்ம் ஆகிருக்கிற ஆங்கிள் தான் தீட்டா இன்ட்டு பைஆர் ஸ்கொயர். ஆர்ங்கிறது ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள். இப்போ தீட்டா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 60 degrees அப்படின்னா 60/360 × π × r × r அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணோன்னா, சிம்பிளிஃபை பண்ணி கால்குலேட் பண்ணோன்னா ஏரியா ஆஃப் த செக்டார் கிடைச்சிடும். சரி, இப்போ ஏரியா ஆஃப் செக்டார் மைனர் செக்டார் கிடைச்சிருச்சு. கொஷினில் ஏரியா ஆஃப் மேஜர் செக்டார் கேட்டாங்கன்னு என்ன பண்ணுன்னா, மேஜர் செக்டாருக்கு செப்பரேட் ஃபார்முலா எல்லாம் எதுவும் கிடையாது. டோட்டல் சர்க்கிளோட ஏரியாவிலிருந்து மைனர் செக்டாரோட ஏரியாவை சப்ட்ராக்ட் பண்ணோன்னா ரிமைனிங் வர்றது தான் ஏரியா ஆஃப் மேஜர் செக்டார். அப்போ டோட்டல் சர்க்கிளோட ஏரியா என்ன, பைஆர் ஸ்கொயர் மைனஸ் θ/360 × πr² மைனர் செக்டாரோட ஏரியா. அப்போ டோட்டல் சர்க்கிளிலிருந்து மைனர் செக்டாரை சப்ட்ராக்ட் பண்ண வர்றது தான் ஏரியா ஆஃப் மேஜர் செக்டார். இல்லாட்டி இன்னொன்றும் பண்ணலாம்,
இந்த ஆங்கிள் ஃபார் எக்ஸாம்பிள் இது டோட்டல் 360 டிகிரி இல்லையா, இந்த ஆங்கிள் 60 டிகிரி அப்படின்னா ரிமைனிங் ஆங்கிள் எவ்வளவா இருக்கும், இந்த ஆங்கிள் எவ்வளவா இருக்கும், 300 டிகிரியா இருக்கும். அப்போ இந்த இதே ஃபார்முலால ஏரியா செக்டார் ஃபார்முலாலேயே 300/360 × πr² போட்டீங்கன்னாலும் யூ வில் கெட் தி ஏரியா ஆஃப் தி மேஜர் செக்டார். நெக்ஸ்ட் லென்த் ஆஃப் ஆர்க், அதாவது இப்போ இந்த இந்த செக்டார் இருக்கு இல்லையா, அந்த செக்டாரில் இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த போர்ஷன் அதாவது இந்த கட் பண்ணி எடுக்கிற இந்த கர்வ் மட்டும், இந்த கர்வை வந்து ஆர்க்னு சொல்லுவோம். இந்த ஆர்க்கோட லென்த் எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது என்னது ஹோலாக இருக்கிறது என்ன, 2πr இல்லையா, அதாவது சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த சர்க்கிள். இதில் இதை மட்டும் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இந்த கர்வ் இதிலிருந்து இது வரைக்கும் இந்த கர்வோட லென்த்தை கால்குலேட் பண்ணணும்னா அதுக்கு ஃபார்முலா இருக்கு, θ/360 × ஏரியானா πr² போட்டோம், இது லென்த்துனா 2πr போடுறோம், θ/360 × 2πr. இந்த தீட்டாங்கிறது என்ன, இந்த லைனுக்கு இந்த லைனுக்கு ஃபார்ம் ஆயிருக்கிற ஆங்கிள், θ/360 × 2πr. இதே இந்த கர்வ் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும், இதோட தீட்டா எடுத்துக்கணும், அதாவது எக்ஸ்டர்னல் டிகிரி, அப்படி இல்லாட்டி டோட்டல் 2πr − θ/360 × 2πr போடலாம். நெக்ஸ்ட் இது ஒரு சர்க்கிள் இருக்கு, இந்த சர்க்கிள் ஒரு கார்டுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஏபிங்கிறது ஒரு கார்டு. இப்போ இந்த கார்டில் இந்த கார்டுக்கு கீழே இருக்கிறது இந்த ரெட் கலரில் ஷேட் பண்ணியிருக்கு இல்லையா, இதை வந்து மைனர் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ப்ளூ கலரில் ஷேட் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாக மேஜர் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மைனர் செக்மெண்டோட ஏரியா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்போ இது வந்து ஃபுல்லாக செக்டார் இல்லையா, இந்த ஓஏபி இங்கே ஒரு பாயிண்ட் பின்னு வச்சுக்குவோம், இந்த ஓஏபிபி இதை வந்து செக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செக்டாரில் இந்த செக்டார் தான், இதில் இந்த இந்த ட்ரையாங்கிளை சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா ரிமைனிங் வர்றது என்னது, இந்த செக்டாரில் இந்த ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிளை சப்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் வர்றது என்னது, அதுதான் வந்து ஏரியா ஆஃப் த மைனர் செக்மெண்ட். அப்போ அதுக்கு ஃபார்முலா என்ன, ஏரியா ஆஃப் மைனர் செக்மெண்ட்டுக்கு ஃபார்முலா என்ன, ஏரியா ஆஃப் மைனர் செக்டார் மைனஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏஓபி. நெக்ஸ்ட் அப்போ ஏரியா ஆஃப் மேஜர் செக்மெண்ட் என்னவா இருக்கும், ஏரியா ஆஃப் த ஹோல் சர்க்கிள் மைனஸ் ஏரியா ஆஃப் மைனர் செக்மெண்ட். இப்போ இதை மைனர் செக்மெண்ட்டுன்னு சொல்கிறோம், மேஜர் செக்மெண்ட்டுங்கிறது இது ஃபுல்லாக இது கிடையாது, இது ஃபுல்லாக வித் இன்க்ளூடிங் த ட்ரையாங்கிள் வந்து மேஜர் செக்மெண்ட், இது வந்து மைனர் செக்மெண்ட். இப்போ இந்த செக்மெண்ட்டோட ப்ராப்ளம்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு ட்ரிக்னோமெட்ரியில் ஒரு சின்ன கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும், அதனால் இப்போ வரப்போகிற ப்ராப்ளம்ஸில் வந்து இது சால்வ் பண்ணியிருக்க மாட்டோம், ஒன்லி ஏரியா ஆஃப் மைனர் செக்டார் மேஜர் செக்டார்ஸ் மட்டும்தான் பார்த்துருப்போம். செக்மெண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து ட்ரிக்னோமெட்ரி போர்ஷன் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். இதில் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம். ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் த செக்டார் ஆஃப் சர்க்கிள் வித் ரேடியஸ் 6 cm இஃப் ஆங்கிள் ஆஃப் செக்டார் இஸ் 60 டிகிரி. அதாவது ஒரு சர்க்கிள் இருக்கு, அந்த சர்க்கிளில் ரேடியஸ் 6 cm, அந்த ஆங்கிள் ஆஃப் செக்டார் வந்து 60 டிகிரினா அந்த ஏரியா ஆஃப் த செக்டார் என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா, θ/360 × πr². இப்போ தீட்டா கிவன் என்ன, தீட்டா வந்து 60 டிகிரி, 60/360 × 22/7 × radius வந்து 6, அப்போ 6 × 6 இதில் கேன்சல் பண்ணிங்கன்னா 132/7 cm² அப்படின்னு வரும். இப்போ இந்த மாதிரி இப்போ சம்ஸில் நீங்கள் வேணும் இந்த 132/7 டிவைட் பண்ணி ஏரியாவை அந்த ஏரியாவை வந்து நீங்கள் டெசிமல் பாயிண்ட் நியூமெரிக்கல்ஸாக கொடுக்கலாம், இல்லாட்டி இப்படி ஃப்ராக்ஷனாகவும் கொடுக்கலாம், போத் ஆர் கரெக்ட். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்க. இப்போ உங்களுக்கு ப்ராப்ளமில் பை வந்து டேக் பை இஸ் ஈக்குவல் டு 3.14 ஆர் டேக் பை இஸ் ஈக்குவல் டு 22/7 அப்படின்னு ஸ்பெசிஃபையாக கொடுத்துருந்தாங்கன்னா கொஷினில் வந்து கொடுத்துருக்கிற பையோட வேல்யூ எடுத்துக்கோங்க, 22/7 இல்லாட்டி 3.14 இந்த ரெண்டில் எதுவும் கொடுத்துருப்பாங்க. இப்படி எதுவுமே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து 22/7 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் எ குவாட்ரண்ட் ஆஃப் எ சர்க்கிள் ஹூ சர்க்கம்ஃபரன்ஸ் 22 cm. அதாவது ஒரு சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் 22 cm அந்த அதில் ஃபார்ம் ஆகிற ஒரு குவாட்ரண்ட்டோட ஏரியாவை கேட்குறாங்க. குவாட்ரண்ட்னாவே என்ன, 1/4 ஆஃப் எ சர்க்கிள், சர்க்கிளை 4 பிரித்தோம் அப்படின்னா அதில் வர ஒரு பார்ட்டு தான் வந்து குவாட்ரண்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்போ சர்க்கிள் 4 ஈக்குவலா டிவைட் பண்றோம்னா கண்டிப்பா இங்க ஃபார்ம் ஆகுற ஆங்கிள் என்ன 90 டிகிரி. ஏன்னா 360 டிகிரி மொத்தமா 4 ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா என்ன வரும், இது 90 டிகிரி, இது 90 டிகிரி, இது 90 டிகிரி, இது 90 டிகிரி வரும். அப்ப இது 90 டிகிரி. அப்ப நமக்கு ரேடியஸ் தெரிஞ்சிச்சுனா இந்த ஏரியா ஆஃப் செக்டார் கண்டுபிடிச்சிரலாம். ரேடியஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம், நமக்கு கிவன் டேட்டால சர்க்கம்ஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க 2 பை r. அப்ப அதிலிருந்து இருந்து ரேடியஸ் கண்டுபிடிக்கலாமா, 2 பை r 22 னா ரேடியஸ் இஸ் ஈக்குவல் டு 2 22 பை 7 r இஸ் ஈக்குவல் டு 22. 22 22 கேன்சல் ஆயிடும். சோ r இஸ் ஈக்குவல் டு 7 பை 2 சென்டிமீட்டர். ரேடியஸ் தெரிஞ்சிருச்சு, தீட்டா தெரிஞ்சிருச்சு. அப்ப தீட்டா பை 360 இன்டு பை ஆர் ஸ்கொயர் 90 பை 360 இன்டு 22 பை 7 இன்டு 7 பை 2 இன்டு 7 பை 2 இதெல்லாம் கேன்சல் பண்ணி சால்வ் பண்ணீங்கன்னா 77 பை 8 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். நெக்ஸ்ட் ப்ராப்ளம், த லென்த் ஆஃப் யூர் மினிட் ஹேண்ட் ஆஃப் யூர் கிளாக் இஸ் 14 சென்டிமீட்டர். அதாவது ஒரு வால் கிளாக்ல மினிட் ஹேண்ட்னா என்ன, இந்த நிமிஷம் உள்ள இருக்கு இல்லையா, மினிட் ஹேண்டோட லென்த் வந்து 14 சென்டிமீட்டர். அதாவது அந்த ரேடியஸை எடுத்துக்கணும், கன்சிடர் பண்ணிக்கணும். ஃபைன் த ஏரியா செட் பை மினிட் ஹேண்ட் இன் 5 மினிட்ஸ். 5 மினிட்ஸில் அந்த மினிட் ஹேண்ட் வந்து எவ்வளோ ஏரியாவை வந்து ஸ்வைப் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ரேடியஸ் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இது ரேடியஸை எடுத்துக்கணும், மினிட் ஹேண்டோட லென்த்தை. அது வந்து ரேடியஸ் ஆஃப் த செக்டார் ஃபார்ம்டு. ஸோ இட் இஸ் 14 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தீட்டா தெரியணும் இல்லையா. அப்போ 5 மினிட்ஸ் அப்படின்னா டோட்டல் 360 டிகிரி. இப்போ 5 மினிட்ஸுங்கிறது என்ன, டோட்டலாக எத்தனை டிவிஷன்ஸ் இருக்குது, 12 டிவிஷன்ஸ் இருக்குது. 5 மினிட்ஸுங்கிறது அதில் என்ன, 1 டிவிஷன் இல்லையா. 12லேருந்து 1 கிட்ட போகும்போது தான் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும், 5 மினிட்ஸ் கவர் பண்ணும். அப்போ அது 1 டிவிஷன். அப்போ 360 டிவைடட் பை 12 வந்து இந்த தீட்டா. அப்போ 30 டிகிரின்னு கிடைக்குது. 360 12 டிவைட் பண்ணிங்கன்னா 30 டிகிரி கிடைக்குது. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது வந்து என்னது, இந்த ஏரியா. இந்த தீட்டா வந்து 30 டிகிரி, இந்த லென்த் 14. இப்போ தீட்டா பை 360 இன்டு 22 பை 7 இன்டு 14 இன்டு 14 சால்வ் பண்ணிங்கன்னா 154 பை 3 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள், எ ஹார்ஸ் இஸ் டைட் அட் 1 கார்னர் ஆஃப் எ ஸ்கொயர் ஷேப்டு கிராஸ் ஃபீல்ட் ஆஃப் சைட் 15 மீட்டர் பை மீன்ஸ் ஆஃப் எ 5 மீட்டர் லாங் ரோப். அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீல்டு இருக்குது, அந்த ஸ்கொயர் ஃபீல்டில் ஒரு கார்னரில் வந்து ஒரு ஹார்ஸை வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த கட்டி வச்சுருக்கிற கயிறோட ரோப்போட லென்த் வந்து 5 மீட்டர் அப்படின்னா ஏரியா ஆஃப் ஃபைன் த ஏரியா ஆஃப் த பார்ட் ஆஃப் ஃபீல்ட் இன் விச் ஹார்ஸ் கேன் கிரேஸ். அந்த ஹார்ஸ் வந்து இதில் எவ்வளோ ஏரியாவை வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு என்ன மீனிங், இந்த ப்ளூ கலரில் ஷேட் பண்ணியிருக்கு இல்லையா, இந்த ஏரியாவை தான் வந்து கவர் பண்ண முடியும். ஏன்னா இந்த கார்னரில் கட்டியிருக்கிறாங்க. அப்போ அதோட ரோப்போட லென்த்து 5 மீட்டரு. அப்போ அது இப்படியே மேக்ஸிமமாக இப்படி நடந்து வந்துச்சுனாலும் இந்த ஏரியாவை தான் அது கவர் பண்ண முடியும் அப்படின்னு இது ஒரு செக். அப்போ இந்த 5 மீட்டர் ரோப் இருந்துச்சு அப்படின்னா இந்த செக்டரோட ஏரியா கண்டுபிடிக்கணும். இந்த செக்டரோட ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, தீட்டா பை 360 இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர். அப்போ தீட்டா வந்து 90 டிகிரி. ஏன் அப்படின்னா இந்த ஸ்கொயரோட ஆங்கிள் வந்து 90 டிகிரி, அதனால தீட்டாவோட ஆங்கிளும் 90 டிகிரி. இப்போ 90 பை 360 இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர் அதை சால்வ் பண்ணிங்கன்னா 19.625 கிடச்சிடும். இப்போது ரோப்போட லென்த் வந்து 10 மீட்டர் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ ஏரியா அதிகமாக கிரேஸ் பண்ணுங்கிறது செகண்ட் கொஷின். இப்போ பாருங்கள், ஆறுக்கு பதிலாக 10 சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா 78.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடச்சிடும். அதனால் இன்க்ரீஸ் இன் ஏரியா எவ்வளோ, 78.5 மைனஸ் 19.625, 58.875 தான் வந்து இன்க்ரீஸ் இன் கிரேசிங் ஏரியா. செகண்ட் கொஷினோட ஆன்சர் இது. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள், a design is made with a silver wire in the form of a circle with a diameter 35 mm. அதாவது ஒரு circle இந்த design form பண்ணியிருக்காங்க. இது இந்த circumference plus இந்த 5 diameters இது எல்லாமே வந்து சில்வர் ரிங் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க, மேட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் என்னென்னா, ஃபைன் த டோட்டல் லென்த் ஆஃப் சில்வர் ஒயர் ரிக்வயர்ட் டு மேக் த டிசைன். அப்போ என்ன பண்ணணும், சர்க்கம்ஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும் ப்ளஸ் இந்த 5 டயாமீட்டர்ஸோட லென்த், இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா டோட்டல் லென்த் ஆஃப் த சில்வர் ஒயர் யூஸ்டு கிடச்சிரும். இப்போ சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு என்ன ஃபார்முலா, 2 பை r, 2 × 22/7 r எவ்வளோ, 35/2. ஏன்னா டயாமீட்டர் 35, அதனால் ரேடியஸ் வந்து 35/2 ப்ளஸ் 5 × டயாமீட்டர். ஏன்னா 5 டயாமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ 5 × 35 175, ரெண்டும் ஆட் பண்ணிங்கன்னா 285 mm கிடச்சிடும். நெக்ஸ்ட்டு
the area of each sector. அப்போ இந்த இதுல ஃபார்ம் ஆயிருக்கிற ஒவ்வொரு செக்டருடைய ஏரியா எவ்வளோனு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ஃபார்முலைனா தீட்டா பை 360 இன்ட்டு பை ஆர் ஸ்கொயரா. அப்போ தீட்டா எவ்வளோ, தீட்டா நம்மளுக்கு கொடுக்கல, ஆனால் டோட்டல் ஆங்கிள் வந்து 360 டிகிரி. இதை 10 ஈக்குவல் செக்டர்ஸாக பிரிச்சிருக்கிறதுனால ஒரு ஆங்கிளோடது 36 டிகிரி வரும். ஏன்னா 360 டிவைடட் பை 10. இப்போ தீட்டா 36 பை 360 இன்ட்டு 22 பை 7 இன்ட்டு ரேடியஸ் 35 பை 2 இன்ட்டு 35 பை 2 சால்வ் பண்ணிங்கன்னா 385 பை 4 mm² வரும். இதுதான் வந்து ஏரியா ஆஃப் த ஈச் செக்டர் ஃபார்ம்டு.